इधर में साथ है इंडिया अवर नेशन है, बीफ एक्सपोर्ट है, हिंदुस्तान इस नंबर 1 है, हिंदुस्तान ஏற்றுமதியிலேயே. அன்பி அண்ணாமலைக்கு இந்த முடிவு எடுக்கிற உரிமை இருக்கா? மெயின் ஆர்டிஸ்ட் சொல்லணும். உங்க எஜமான் ஐயா அமித்ஷா சொல்லட்டும், பெரிய எஜமான் ஐயா மோடி சொல்லட்டும். நாங்க கேட்க உமி உனக்குங்கிற மாதிரி நாடை வித்துட்டு கொடியை கொடுத்துறது. இந்த கொடியை வச்சுக்கிட்டு தெருக்கொடியில் நின்று பிடிச்சி ஆட்டிட்டு அப்படின்ட்டு. கொடியை எப்படி பிடிக்கணும்னு தெரியாதவன்லாம் தேசப்பற்ற பற்றி கொடியை பத்தி பேசிட்டு இருக்கிறதுல ஐயா அதை வச்சு மூக்க சிந்துறாரு, முகத்தை துடைக்கிறாரு. அதெல்லாம் பாக்குறவன் என்னடா காமெடியா இருக்காங்க.